வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துக்கிறது ப்ராஜெக்ட் தமிழா சேனல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஃபயர் அலாரமை எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபயர் அலாரம் செய்ய நமக்கு தேவையானது கார்ட்போர்ட் ஷீட், 12 வோல்ட் பஸர், 9 வோல்ட் பேட்ரி, ஒரு எல்இடி, அப்புறம் டியூப் லைட்டுக்கான ஒரு ஸ்டார்டர். இந்த ஸ்டார்டரை டெஸ்டர் யூஸ் பண்ணி மேலே இருக்கிற கேப்பை அப்படியே ரிமூவ் பண்ணிக்கோங்க. பல்ப் மாதிரி இது மட்டும்தான் நமக்கு தேவை. அதை பைமெட்டாலிக் ஸ்விட்சுன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிறத கட் பண்ணிடுவோம், அது நமக்கு தேவையில்லை. கீழே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் பீஸும் தேவையில்லை. ஸோ அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ 2 வயர் எடுத்து அதில் சால்ட்ரிங் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளோட சர்க்யூட்டோட டயக்ராம். ஸோ இதை பார்த்து நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கார்ட்போர்ட் ஷீட் எடுத்துக்கிடுவோம். பஸர் அவனுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த வயரிங்லாம் பேக் சைடு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் நான் அவனுக்குள்ள ஒரு ஹோல் போட்டுக்கிறேன். இப்போ டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணி பஸரை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வயரை ஹோல் வழியாக பேக் சைடு இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு பார்க்கும்போது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு 9 வோல்ட் பேட்டரியை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு வயரெல்லாம் பேக் சைடு இன்சர்ட் பண்ணிக்கிறோம். இப்போ க்ளூ அப்ளை பண்ணி 9 வோல்ட் பேட்டரியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போது எல்இடியை ஃபிக்ஸ் பண்ணணும். அதனுக்குள்ள ஒரு மார்க் போட்டுக்கிட்டு ஒரு ஹோல் போட்டு அந்த எல்இடியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இங்கே எதுக்கு மார்க் போடுறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டார்டர்லேருந்து ரிமூவ் பண்ண அந்த பல்ப் மாதிரி இருக்கிற பைமெட்டாலிக் சுவிட்சை இங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த ஸ்டார்டருக்கு லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சர்க்யூட் டயக்ராமில் இருக்கிற மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்கோங்க.
ஆல்ரைட், இப்போ நம்ம கனெக்ஷன் பண்ணி முடிச்சாச்சு. இன்சுலேஷன் டேப் யூஸ் பண்ணி அதெல்லாம் ஒட்டிக்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபயர் அலாரம். வாங்க இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், நம்ம க்ரியேட் பண்ண ப்ராஜெக்ட் நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.